இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. நீங்கள் எப்படி நலமா? நான் நலமாக இருக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால், கத்தரிக்காய் பாலில் தீயல் தான் செய்து எடுக்க போகிறேன். வெள்ளைக்கறியில் தீயல், கிட்டத்தட்ட கனவா கறி செய்கிற முறைக்கு தான் இதை நான் செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், ஏற்கனவே நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். கத்தரிக்காயை மிகவும் நல்ல நீளமாகத்தான் அறிந்திருக்கிறேன். பச்சை மிளகாய், மஞ்சள், வெங்காயம், உப்பு எல்லாம் சேர்த்து நான் இப்போ இதை அடுப்பில் வைக்க போகிறேன். இந்த பாருங்கள், இந்த கறி கொதிச்சிருக்குது. இதை கொஞ்சம் நான் கிளறி விடுறேன். சற்று நேரத்துக்கு நான் வேண்டாம். இப்போ என்னென்னு சொன்னால், நான் அடுப்பை மெல்லமாக குறைச்சி தான் வச்சுருக்கிறேன். இது இப்படி அவிஞ்சி எண்ணெய் திரண்டு வரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் அவிய வேணும். எண்ணெய் திரண்டு வந்ததும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ பாலெல்லாம் பற்றி எண்ணெய் திரண்டு வருது. இந்த நேரத்தில் நான் இப்போ சின்ன சீரகத்தை கொஞ்சம் போடுறேன். சின்ன சீரகம் இதுக்கு பழப்புளி புளிஞ்சு விடக்கூடாது. விதையை நீக்கிட்டு ஒரு சின்ன அளவுக்கு ஒத்த புளியம்பழத்தை போட்டால் இன்னும் நல்லா இருக்குது. தேசி புளியை விட எண்ணெய் திரண்டு வருது பாருங்கள், எண்ணெய் திரண்டு வருது. இப்போ பாருங்கள், எண்ணெய் தன்மையாக இருக்குது, எண்ணெய் பிறந்து வருது. ஒரு கத்தரிக்காயும் உடையும் இல்லை. இந்த மாதிரி தான் நாங்கள் இலங்கை முறையில், திருகோணமலை முறையில். இதுக்கு மணப்பூ போட்டாலும் நல்லா இருக்கும். ஆனால் நான் இன்று மணப்பூ சேர்க்கவில்லை. சும்மா தான் நான் தீயல் செய்கிறேன். இப்போ இதுக்கு நான் தேசி புளி சேர்த்துக்கொள்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். தேசி புளி விட்டுட்டு சரி, இப்போ பாருங்கள், எங்களோட கத்தரிக்காய் தீயல், பால் தீயல் கறி ரெடி ஆகிட்டு, நான் மேலால் வாசனைக்காக கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். இப்போ நான் டேஸ்ட்டு பண்ணி பார்க்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சுவையாக இருக்குது. நீங்களும் தயார் பண்ணி பாருங்கள். பார்த்து இந்த கறி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோவும் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். சரி, பாய் பாய். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.